ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கார்த்திகா லைஃப் ஸ்டைல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரிவ்யூ வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏன்னா வெறும் ஷார்ட்ஸ்லேயே சீரீஸ் போயிட்டுருக்கு, ஹெல்த் சீரீஸ். தேவைப்படுறவங்க செக் பண்ணுங்கள். 30 to 48 days போகும். ஸோ ஒரு லாங் வீடியோக்காக நான் ஒரு சின்னதாக ஒரு ரிவ்யூ அன்பாக்சிங் பற்றி பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஓன் மணியில் வாங்கினதா, 155 rupees மீஸோவில் தான் பை பண்ணேன். ஸோ அது என்ன ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா கிச்சன் டைமர் தான். இது வேணுமா வேணாமா நீங்கள் ஓன் டிசிஷன் எடுத்துக்கணும். நான் ஒரு வேளை வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு எப்படி இருக்குன்றதுக்கு ஒரு ஐடியா தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதனுடைய பாக்ஸிங் இப்படி தான் இருந்தது. அண்டு இது குட்டியாக ரொம்ப ஹேண்டியாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இதில் 3 பட்டன் இருக்குது. மினிட்ஸ், செகண்ட்ஸ் அண்ட் ஸ்டாப்க்கு ஒரே பட்டன். சைடில் ஓல் ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பேக் சைடில் செல் போடுற மாதிரி ஒரு இடம், ஸ்டாண்டு மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அண்டு ஸ்டாண்டு வேணும்னா லாக் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. அண்டு மேக்னெட் இருக்குது. நம்ம கழுத்தில் மாட்டிக்கிறதுக்கு அதில் ஒரு ஹோல் மாதிரி இருக்குது. நம்ம அந்த கயிறு போட்டு கழுத்தில் மாட்டி பிடி சார்லாம் யூஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி விஷயத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்போர்ட்ஸ்க்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கும். ஸோ இந்த மாதிரி 3 விதமாக நம்ம ஒரே ஒரு செல் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய பாக்ஸ் பார்த்திங்கன்னா அப்படி தான் இருந்தது. 4 கலரில் இருக்க போல். எனக்கு ஒயிட் கலர் தான். இது மேட் இன் சைனா தான். அண்ட் இதனுடைய யூசேஜ் எப்படி பண்ணுன்றதை பேக் சைட் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படுறவங்க பாஸ் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இது எப்படி செட் பண்ணுறது, ஒர்க் ஆகுதா ஆகலையான்றதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். பாப்பா இப்போ செல் போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ ஹோல் ஆன் பட்டனை நம்ம ஜஸ்ட் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஸ்டார்ட்ன்ற பட்டன் அழுத்தினோம்னா நம்ம இப்போ ஒரு வேலை செய்கிறோம், இல்லை பசங்களை படிக்க வைக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ டைம் அவங்க எடுத்துக்கிறாங்கன்றதை செக் பண்ணுறதுக்கு நம்ம இந்த பட்டனை யூஸ் பண்ணி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்மளே ஒரு வேலை செய்கிறோம், அந்த வேலைக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏதாவது திடீர்னு ஒரு வெளியே வேலை போகிறோன்னா அதே பட்டனை பாஸ் பண்ணிவிட்டு போய் வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி அந்த வேலைக்கு மொத்தம் எவ்வளோ டைம் ஆகுதுன்னு கண்டினியூட்டியாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ அடுத்ததாக நம்ம செகண்ட்ஸு இந்த மாதிரி டைமர் செட் பண்ணுறோம். ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ளே வேலை முடிக்கணும்னு நினைக்கிறோன்னா நம்ம டோட்டலாக ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆன் பண்ணி செகண்ட்ஸோ மினிட்ஸோ நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு செகண்ட்ஸ் வச்சு காமிச்சிட்டு அது எப்படி சவுண்டு கேட்குதுன்றதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ 3 செகண்ட்ஸ் வச்சுட்டு மறக்காமல் ஸ்டார்ட் பட்டன் அழுத்தணும். அப்போ தான் ஒர்க் ஆகும். ஸோ இதனுடைய சத்தம் ரொம்ப மைல்டாக, ரொம்ப இரிட்டேட் பண்ணாமல் நல்ல ஒரு பிரிஸ்கான ஒரு சவுண்டாக தான் இருக்குது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மினிட்ஸையும் நம்ம அந்த மாதிரி செட் பண்ணி ஸ்டார்ட் பட்டன் அழுத்திக்கலாம். நம்ம வெளியே போகிறோன்னா பாஸ் பண்ணிட்டு மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இவ்வளோ தாங்க இதனுடைய விஷயம். நம்ம எதுக்காக வாங்குகிறோம் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒர்க்லாம் இந்த க்ளீனிங் ஒர்க்லாம் கொஞ்சம் அன்லிமிட்டடாக பார்ப்பேன். கொஞ்சம் அதில் எனக்கு ஜாலியாக இருக்கும்னு ரொம்ப பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்புறம் கை வலியால் அவஸ்தைப்படுவேன். அதனால் எனக்கு அதுக்கு ஒரு கட் ஆஃப் தேவைப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட டைம் வச்சு அதுக்குள்ளே வேலை முடிக்கணும் அப்படின்றதுக்காக எனக்கு இது வாங்கணும்னு ரொம்ப நாளாக 4 வருஷமாகவே காட்டில் போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் ஃபோனில் யூஸ் பண்ணுவோன்னு பண்ணேன். அப்புறம் ஃபோனில் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா என் மைண்ட் டைவர்ட் ஆகிடுது. அதனால் சரி கேஜெட்டாகவே வாங்குவோம். இப்போ பசங்களுக்குமே ஃபோனை நம்பி கொடுக்க முடியல, வேறு ஏதாவது யூஸ் பண்ணுவாங்கன்றதுக்காக. ஸோ எனக்கு இந்த க்ளீனிங் ஒர்க்குக்காக நான் மெயினாக வாங்கினது. குக்கிங் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குக்கிங்க்கு டைம் செட் பண்ணேன். மெயினாக பாப்பா படிக்கிறதுக்கு அண்டு சாப்பிட்றதுக்கெல்லாம் நம்ம சொன்னால் நம்ப மாட்டாங்க. அவங்க பக்கத்துலேயே வச்சிட்டோம்னா அவங்களுக்கு எவ்வளோ டைம் ஆகுதுன்றதும் தெரிஞ்சுக்குவாங்க. அண்ட் அந்த டைம்குள்ளே நம்ம சொல்கிறத பார்த்து ஓகே முடிச்சிடுவாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தேவைப்படுறவங்க மட்டும் இதை வாங்கிக்கலாம். நான் இந்த கேஜெட் எப்படி வேலை செய்யுதுன்றதை மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வேணுமா வேணாமான்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த ஸ்டாண்டு வச்சு நம்ம ஸ்டடி டேபிளில் பசங்களுக்கு வச்சு விடலாம். இல்லை நம்மளே ஏதோ ஒரு ஒர்க் பண்ணுறோம், இப்போ நம்ம ஏதாவது வேலைக்கு போகிறோம், இல்லை வேலையின் காரணமாக நெட்டில் வேலை பார்க்குறோம், இல்லை ஃபோன் பசங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம டைமை செட் பண்ணி இது பண்ணலாம். எங்கள் வீட்டில் ஃபோன் கொடுக்குற பழக்கம்லாம் கிடையாது. ஸோ இருந்தாலும் நாங்கள் மற்ற விஷயத்துக்கு, ஸ்டடீஸ்க்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்குவோம்.
ஸோ ரைட் சைடு ஓடுறது செகண்ட்ஸ், லெஃப்ட் சைடு ஓடுறது மினிட்ஸ். அதுதான் பாப்பா ஷேர் பண்ணா. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிச்சன்லேயே நம்ம ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த ஸ்டாண்டை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் லாக் ஆகிக்கும். அடுத்து நான் மேக்னெட்டில் செக் பண்ணி காமிக்கிறேன். மேக்னெட் வந்து நான் கிச்சனுக்கு மேலே உள்ள சிம்னியில் செட் பண்ணி பார்த்தேன் உட்காருதான்னு. நல்லாவே உட்காருது, ஸ்டடியாக இருக்குது, கீழெல்லாம் வெளியில் ரொம்பவே நல்லா செட் ஆகுது. மேக்னெட் நல்லா ஒர்க் ஆகுது. ஓடிஜிலேயும் ஒர்க் ஆகுது. ஆனால் ஓடிஜி ஆன் ஆகும்போது யூஸ் பண்ணலாமான்றது நீங்கள் தான் யோசித்து முடிவு பண்ணிக்கணும். அண்ட் எல்லோரும் வீட்லையுமே ஃப்ரிட்ஜ் இருக்கும் கண்டிப்பாக, அதனால் ஃப்ரிட்ஜில் பேஸ்ட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, அதை தான் உங்களோட ஷேர் பண்ணேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you later. Bye. எனக்கு ஒரு வீடியோவை செக் பண்ணி